அனைவருக்கும் காலை மாலை மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வது உங்கள் நண்பன் அருண். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அற்புதமான சூப்பரான ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பார்சலு. நான் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, OnePlusஓட ஹெட்ஃபோனு. இதுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறே இருக்குது. ஃபஸ்ட்டு பார்சலை காமிச்சிட்டேன், செம பெருசாக இருக்குது. அது என்ன வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இப்போ 2022, நான் 2021 பிப்ரவரி மந்த்தே நான் இதே சேம் பிராண்ட் ஆர்டர் போட்டேன். வந்தது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே அதில் ஃபோட்டோவில் காமிச்சது எல்லாமே அப்படி தான் இருந்தது. சேம் ப்ளூடூத் ஹெட்ஃபோன் மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட்டு. ரேட்டு கம்மியாக இருக்கையிலே எனக்கு டவுட்டாக இருந்தது. ஆனால் வேணும்னே டூப்ளிகேட் அனுப்பியிருந்தாங்க. ஸோ நான் அதை உடனே ரிட்டர்ன் பண்ணி அமௌண்ட்டை திருப்பி வாங்கிட்டேன். அதுலேயும் கொஞ்சம் பிடிச்சிக்கிட்டு தான் கொடுத்தாங்க. அதோட விட்டுட்டேன். இந்தமாரி நமக்கு ஹெட்ஃபோனே வாங்க வேணாண்டா, இது ஏமாத்துறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். யதார்த்தமாக 2 வீக்ஸ் முன்னாடி தம்பியை வெளியில் பார்த்தேன். யதார்த்தமாக பார்த்தேன், பார்க்கணுன்னு பார்க்கல, யதார்த்தமாக பார்த்தேன். அப்போ தான் அவர் ஃப்ரெண்டுக்கு இதே சேம் ஆர்டர் போட்டிருந்தாப்புல. அது சூப்பராக இருந்தது, ஒரிஜினலாக இருந்தது. ஸோ ஓகே, நீயே ஆர்டர் போடு அப்படின்னு சொல்லி, ஏன்டா நான் வெளியில் வந்ததுக்கு எனக்கு இது தண்டமாடா அப்படின்னு சொல்லி அவர் ஃபோனில் இருந்தே அட்ரஸ் மட்டும் என் அட்ரஸை போட்டு ஆர்டர் பண்ணாப்புல. ஸோ அது வந்துருச்சு. லேட்டாக வந்தது. எதனால் எவ்வளோ லேட்டுன்னு தெரில, 2 வீக்ஸ் ஆயிடுச்சு, லேட்டாக தான் வந்தது. ஸோ இதோட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். இப்போயும் எனக்கு பயமாக தான் இருக்குது. இதுக்குள்ளே ஒரிஜினலாக இருக்குமா இல்லை இருக்காதாங்கிறது கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஓப்பன் பண்ணால் தான் தெரியும். ஆனால் சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. அவங்க அமௌண்ட்டை ஹோல்ட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுப்பாங்க, அதுக்குள்ளே நம்ம ரிவ்யூ கொடுக்கணும். அப்படி ரிவ்யூ கொடுக்காம நம்ம ரிட்டன் ப்ராடக்ட்டுன்னு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு அமௌண்ட்டு திரும்ப வந்துடும். ஸோ பயப்பட தேவையில்லை. ஆனால் கொஞ்சம் அமௌண்ட்டு பிடிச்சிக்கிட்டு தான் வருது. லாஸ்ட் டைம் எனக்கு பிடிச்சிக்கிட்டு தான் வந்தது. இப்போ ஒரு ரிமோட் கார் ஒன்று ஆர்டர் போட்டேன். அதுவும் பார்த்தீங்கன்னா சரியாக ஒர்க் ஆகலை. ஸோ ரிட்டன் போட்டிருக்கேன், அதுக்கு இன்னும் அமௌண்ட் வரல. ஓகே, இப்போ இதோட அன்பாக்சிங்கை பார்க்கலாம். கிட்டத்தட்ட 1 வருஷம் இதுக்காக இதை வாங்கிறதுக்கு வெயிட் பண்ணியிருக்கேன். ஐ திங்க் OnePlus தான் நினைக்கிறேன். ரெட் கலரில் இருக்குது. பேக்கிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. பேக்கிங் செம்ம பேக்கிங்கு. அதே படம் தான் போட்டிருக்கு, OnePlus ஒயர்டு Z. எஸ், ஒரிஜினல் தான், உண்மையிலே ஒரிஜினல். செம்ம எக்ஸைட்மெண்ட் இருக்குது. இதுக்காக என்னோடய பிரதருக்கு மிகப்பெரிய நன்றி ஒன்று சொல்லிக்கிறேன். ஏன்னா இது இப்படி கொடுத்துட்டாங்க, இது உள்ளே அட்டாச் பண்ணிக்க முடியுமா என்னன்னு தெரியல, இல்லை உடஞ்சி போச்சான்னு தெரியலை. அப்பா, ரொம்ப நாள் ட்ரீம் ஹெட்செட்டு. ரொம்ப நாளாக நான் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக நான் ஒரு ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஒர்க் ஆகலை, ஒரு சைடு மட்டும் தான் ஒர்க் ஆகிட்டு இருந்தது. நான் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெட்செட் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இதில் நிறையா ஃபீச்சர்ஸ் வேறு இருக்குது. OnePlus Z தெரியாதவங்க இருக்க முடியாது. நிறையா ரிவ்யூலாம் பார்த்துருப்பீங்க. நான் வாங்கி ரிவ்யூ போடுறதே நம்ம இதுவே கிடையாது. இதில் பாருங்களேன், ருப்பீஸ்ன்னு போட்டிருக்கு, RSன்னு போட்டு இந்தியன் ருப்பீஸில் போட்டிருக்கு. அப்போ இது இந்தியாவிலேருந்து தான் வருதா? ரீஜியன் ஆஃப் லாஜிஸ்டிக் ஆப் இல்லையே, லசாடா லாஜிஸ்டிக் ஆப்லேருந்து தான், சிங்கப்பூர்லேருந்து தான் வருதுன்னு போட்டிருக்கு. ஆனால் எதுக்காக இவ்வளோ லேட்டாக வந்துச்சு என்னன்னு தெரில. அப்பா, ட்ரீமுங்க, ரொம்ப நாள் ஆசை. ஏன்னா இதெல்லாம் வாங்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட இது ஒரு 4-5 வருஷத்துக்கு நல்லபடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வரும். பேட்ரி லைஃபும் சரியான பேட்ரி லைஃபு. ஸோ இது தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. அப்பா, பயந்துக்கிட்டே இருந்தேன் நான். அதனால தான் ரொம்ப வேகமாகவே பிரித்தேன். ஏன்னா ஒரிஜினலாக இருக்குமா டூப்ளிகேட்டாக இருக்குமாங்கிறதே எனக்கு சந்தேகமாக இருந்தது. அதனால தான் ரொம்ப வேகமாக பிரித்தேன். OnePlus புல்லட் ஒயர்லெஸ் Z பேஸ் எடிசன் ரிவபிள் ரெட் கலர் தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். மேக்ஸிமம் ரீட்டைல் ப்ரைஸ் 2190 இன்க்ளூடிங் ஆஃப் ஆல் டேக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. ஒயர்லெஸ்ஸு, மாடல் E304A, ரெவென்யூ ரெட்டு, கண்ட்ரி ஆஃப் ஆரிஜின் சைனாவா, மந்த் ஆஃப் இயர் ஆஃப் செப்டம்பர் 2021, இம்போர்ட்டு, வெயிட்டு ப்ளஸ் பேட்ரி லைஃப்லாம் போடவே இல்லை. பேஸ் பூஸ்டர், சார்ஜிங் ஃபார் 10 minutes, என்ஜாய் ஃபார் 10 hours போட்டிருக்காங்க. 17 hours ஆஃப் பேட்ரி லைஃபு, கிளியர் அண்ட் ஸ்டேபிள் கால்ஸு, வாட்டர் அண்ட் ஸ்வெட் ரெசிஸ்டன்ஸ், மேக்னெட்டிக் கண்ட்ரோல். இது பார்த்திங்கன்னா ஒட்டுனோம்னா இதாகிக்கும், ஆஃப் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக. திருப்பி நம்ம அதை பிரித்தோம் அப்படின்னா கனெக்ட் ஆகிரும். ஓகே, பிரிப்போம். ரொம்ப நாள், கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு அப்புறம் ஹெட்ஃபோன் வாங்கினேன். முன்னால் அடிக்கடி ஹெட்ஃபோன்லாம் வாங்குவேன். பட் இவ்வளோ குவாலிட்டியாக இவ்வளோ காஸ்ட்லியாக ஹெட்ஃபோன்லாம் வாங்கினதே கிடையாது. தான் ஃபஸ்ட்டு டைம். அதுவும் என் காசே கிடையாது, இது எல்லாமே என்னோடய பிரதர் காசு.
அவருக்கு தான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஓப்பன் பண்ணவா, டடா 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 டா. பேக்ரவுண்ட் மியூசிக் தான் காப்பிரைட் வருது, அதனால் நம்மளே கொடுத்துக்குவோம். இந்த பாக்ஸ் இப்படி இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது இப்படி தான் எடுக்கணும். இப்படி எடுத்தோம் அப்படின்னா அடப்பா டடா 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 டா இப்படி தான் இருக்குது. ஒரிஜினலுங்க, ஒரிஜினல் ஒரிஜினல் ஒரிஜினல். செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்கா. இது உள்ளார பாக்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பாக்ஸுக்குள்ளார என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துருவோம். பாக்ஸுக்குள்ள அநேகமாக வந்து சார்ஜர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சார்ஜர் இருக்குங்க. நம்மள்ட்ட வந்து நம்மளோட ஃபோனு OnePlus 7 Pro தான். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் நமக்கு. இது வந்து 4 இருக்குது. அதுக்கப்புறம் ரெட் கிளப் கார்டு இருக்குது. ஸ்கேன் டு கிளைம் யுவர் வெல்கம் பெனிஃபிட்ஸ்னு போட்டிருக்கு. ஆல்ரெடி நான் OnePlus 7 Pro வச்சுருக்கிறதுனால அதை ஸ்கேன் பண்ணால் என்ன ஆகும்னு தெரில. ஏன்னா நமக்கு OnePlus 7 Pro ஃபோன் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சார்ஜரும் சூப்பராக இருக்குது. நம்மள்ட்ட வேறு ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. ஸோ வெரி ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஆயிரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்டிக்கர் இருக்குது போல உள்ளார. மேனுவல் எப்படி கனெக்ட் பண்ணணும், இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, அது எல்லாமே போட்டிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் வந்து மேனுவல்லாம் வந்து தயவுசெய்து படித்து பாருங்கள். ஏன்னா நமக்கே தெரியாத நிறையா ஃபியூச்சர்ஸ் இருக்கும். இதில் என்ன சொல்லியிருக்காங்க, கம்ஃபர்டபுள் டு வேர், அது எனக்கு தெரியும். மேக்னிக்கல் டைப் ஆஃப் பவர் ஆன் ஆஃப், அதை டச் பண்ணோம்னா பவர் ஆன் ஆஃப் ஆயிரும் அப்படின்ட்டு இருக்காங்க. சார்ஜிங் வென் த இயர்ஃபோன் இஸ் சார்ஜிங் எ ரெட் லைட் வில் டிஸ்பிளே, வென் த இயர்ஃபோன் இஸ் ஃபுல்லி சார்ஜ் எ ஒயிட் லைட் வில் பி டிஸ்பிளே. அதாவது ரெட் லைட்டு சார்ஜ் ஏறிக்கிட்டு இருக்குன்னா ரெட் லைட்டான், சார்ஜ் ஏறி முடிச்சிருச்சுன்னா ஒயிட் லைட்டான். ப்ளே கண்ட்ரோல், நான் இன்னும் இதை பிரிக்கவே இல்லைன்னா, ப்ளே கண்ட்ரோல் மிடில் பட்டன், கிளிக் பாஸ், கண்டினியூ மியூசிக் வென் மியூசிக் இஸ் பீயிங் பிளேடு, டு ஆன்சர் ஆன் இன் கால் click and hold the middle button, incoming call, click the middle button to hang up, double press the play the next song, triple press to play the previous song, pressing and holding for 2 seconds, voice assistant. எல்லாமே மற்றது மாதிரி தான் இருக்குது. ஆனால் ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு வந்து நெக்ஸ்ட் சாங்க்கு எல்லாத்துக்குமே சென்டர் பட்டன் தான் போல். சில இதில் வந்து வேல்யூம் பட்டனை ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு பண்ணோம்னா தான் வந்து அந்த மாதிரி நெக்ஸ்ட்டு சாங் அதுக்கு வரும். இதில் பார்த்திங்கன்னா டபுள் ப்ரெஸ்னால் நெக்ஸ்ட்டு சாங்கு, ப்ரீவியஸ் சாங்குக்கு ட்ரிபிள் ப்ரெஸ் 3 டைம் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரீவியஸ் சாங் ட்ரிபிள் ப்ரெஸ். எஸ். வால்யூம் பட்டன் வந்து ப்ரெஸ் டு அட்ஜஸ்ட் த வால்யூம், ப்ரெஸ் த ஹோல்ட் த அட்ஜஸ்டிங் த வால்யூம் கண்டினியூஸ்லி. வால்யூம் பட்டன் வால்யூமுக்காக மட்டும்தான். ரிப்பேரிங் எ நியூ டிவைஸ், பேரிங் எப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன் பவர் ஆன் ஸ்டேஜ் ப்ரெஸ் அண்ட் ஹோல்டு மிடில் பட்டன் ஃபார் 5 செகண்ட், த வில் பிரீத்திங் லைட் ஃப்ளாஷ், எனேபிள் ப்ளூடூத் ஆன் யூடியூப் டிவைஸ், டு சர்ச் ஃபார் OnePlus புல்லட் வைரஸ் Z தமிழ், டேப் இஃப் யூ கண்டினியூ, ஃபேக்ட்ரி ரிசெட். ப்ரெஸ் அண்ட் ஹோல்ட் த வால்யூம் plus and minus button together for 3 seconds to reset the earphone for factory setting. The red on earphone will turn off when earphone turn off. அதுக்கப்புறம் பின்னாடியெல்லாம் ரொம்ப முக்கியமானதெல்லாம் கிடையாது. வார்னிங்கு, சேஃப் டிப்ஸு. ஓகேங்க. ஓகே, இப்போ நம்ம பிரிப்போமா? டன் எப்படி பிரிக்கிறதுனா ஒயரை ஃபஸ்ட்டு எடுப்போம். இது வந்து டேப் மாதிரி போட்டு அதில் ஒட்டியிருக்காங்க. ஸோ அதையும் எடுத்துருவோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒட்டியிருக்காங்க. ஓகே ஓகே, எடுத்தாச்சு. வா, சூப்பராக இருக்கா, செம்மையாக இருக்கா. அவ்வளோதான், நல்லா செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்கும். இது இந்த சைடில் இந்த வால்யூம் பட்டனு இந்த இதெல்லாம் இருக்குது. இது வந்து இது பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணாமே இப்போதைக்கு இதாக இருக்குது. புதுசாக வாங்கியிருக்கோம், கொஞ்சம் நாள் அப்படியே இருக்கட்டும், அப்புறம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதை வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா வந்து ஆஃப் ஆயிரும். ஆனால் இந்த ஒயர் வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்க மாதிரி தெரிலைங்க. இது வந்து இந்த இது நல்ல குவாலிட்டியாக இருக்குது, கழுத்தில் இருக்குது. இது அந்த
இது ஒயரா இது எப்படி இருக்குது கடிச்சு பார்த்துட்டு ஒயர் தான் பட் ஓகே தான், குவாலிட்டியாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப இதுவாக இருந்த மாதிரி இருந்தது, பட் கயிறு மாதிரி இருக்குது, இந்த கயிறு டைப்பு மாதிரி இருக்குது. ஓகே தான், நல்ல குவாலிட்டி தான். ஓகே, OnePlus நிறையா பேர் இதை அன்பாக்சிங் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம சேனலில் அன்பாக்சிங் பண்ணுற மாதிரி வருமா? OnePlus ஃபோன் வச்சுருக்கேன். OnePlus ஃபோன் வாங்கி 3 வருஷம் ஆகுது. ஆனால் இந்த ஹெட்ஃபோனும் வாங்கலை இவ்வளோ நாளாக. ஏன்னா இது வந்த புதுசில் ரொம்ப ரேட்டு ஹையாக இருந்தது. ஸோ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்காமல் இருந்தேன். ஒரு வழியாக இப்போ வாங்கிட்டேன். அவ்வளோதான், கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்க வேண்டியதான். சவுண்டெல்லாம் OnePlus எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். வேணும்னா சொல்லுங்கள், அதையும் நான் வீடியோ போடுறேன். ஓகேங்களா? இதை வாங்கி கொடுத்த எனது அருமை தம்பி மிஸ்டர் கார்த்திக் அவர்களுக்கு மிகவும் நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் அருண்.